வெல்கம் டு ஜோசி சமையல். இன்றைக்கி கேப்சிகம் யூஸ் பண்ணி ஒரு ரைஸும் அதுக்கு ஒரு சைட் டிஷ்ஷும் பார்க்க போகிறோங்க. கேப்சிகமில் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. கேப்சிகமில் நிறைய விட்டமின்ஸ் இருக்குது, நல்ல ஃபைபர் இருக்குது. ஸோ நம்ம இது கண்டிப்பாக நம்ம உடம்புல சேர்த்துக்கிட்டோம்னா ரொம்ப நல்லது. கேப்சிகம் முக்கால்வாசி பேர் எடுக்கவே மாட்டாங்க, ஏன்னா காரம் யாருங்க சாப்பிட்றது அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் கேப்சிகம் உண்மையிலே ரொம்ப காரமாக இருக்காது, அதில் லைட்டாக ஸ்வீட் அண்ட் டேஸ்ட்டும் இருக்குங்க. நம்ம கேப்சிகம் ரெகுலராக எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு கேன்சர் வராமல் ப்ரிவெண்ட் பண்ணும். ஸோ இவ்வளோ நன்மைகள் உள்ள இந்த கேப்சிகம் வச்சு நம்ம ஒரு சூப்பராக 2 டிஷ் பார்க்கலாம். அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு லெமன் அண்ட் கேப்சிகம் யூஸ் பண்ணி ஒரு ரைஸ் பார்க்கலாம். நான் இப்போ 1 கப்பு செய்ய போகிறேன். அந்த 1 கப்புக்கு நான் 2 லெமன்லேருந்து ஜூஸ் எடுத்திருக்கேன். அது ஒரு 1/4 கப் வந்துச்சு எனக்கு. அடுத்து ஒரு குடமிளகா வேணும், நல்லா இந்த சைஸ் இருந்தால் கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறம் தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் கறிவேப்பிலை, கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் கடலைப்பருப்பு. அடுத்து கொஞ்சம் மசாலா நம்ம அரைக்க போகிறோம். அந்த மசாலாவுக்கு கொஞ்சம் ஒரு 4-5 காஞ்ச மிளகாவும் 2 டேபிள் ஸ்பூன் அளவு தனியாவும் எடுத்துக்கலாம். இது ரெண்டுமே நம்ம வறுத்து அரைக்கும் போது பயங்கர நல்ல ஸ்மெல்லாக இருக்கும். இப்போ நம்ம கேப்சிகமை கட் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஃபஸ்ட்டு கேப்சிகமை கட் பண்ண ஆரம்பிச்சிடலாம். நான் 2 கட் பண்ணிவிட்டேன். நடுவில் பார்த்தீங்களா எவ்வளோ விதை இருக்குது பார்த்தீங்களா? அந்த விதையெல்லாம் வேஸ்ட் பண்ணாதீங்க, உங்கள் தோட்டத்தில் போடுங்க. எப்போதுமே வீட்டு தோட்டத்தில் கிடைக்கிற காய்கள் நம்ம பறித்து சாப்பிடும்போது ரொம்ப ருசியாக இருக்கும். ஸோ எந்த ஒரு விதையும் நீங்கள் வேஸ்ட் பண்ணாமல் தோட்டத்தில் போட்டிங்கன்னா தன்னால் வளர்ந்துட்டுருக்கும் அது பாட்டுக்கு. அந்த விதையெல்லாம் ரிமூவ் பண்ணிடலாம். விதையை ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கலாம் நம்ம குடமிளகாவை. பாருங்கள், நான் விதையெல்லாம் எடுத்துட்டேன். இப்போ நம்ம கட் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இது சும்மா குட்டி குட்டியாக கட் பண்ணால் தான் உங்களுக்கு நல்லாயிருக்கும். இது நீங்கள் சிலர் பச்சையாக கூட சாப்பிடுவாங்க சேலட்டில் வச்சு. நம்ம அப்படி சாப்பிட முடியாது, நம்ம எல்லாம் வேக வச்சு சாப்பிட்டு பழகிட்டோம் நம்ம. ஸோ இது ரொம்ப வேக வைக்கணும்னு அவசியம் கிடையாது. கேப்சிகமை பொறுத்த வரைக்கும் லைட்டாக வதங்கினாலே போதும், ரொம்ப நல்லாயிருக்கும். இதனுடைய டேஸ்ட்டே அந்த பாதி வேக்காடு சாப்பிட்டா தான் அந்த டேஸ்ட்டே நல்லாயிருக்கும். உங்களுக்கு ரெட் கலர் கேப்சிகம் கிடச்சாலும் ரொம்ப நல்லது. க்ரீனை விட ரெட் கலர் கேப்சிகமில் தான் நிறைய சத்து இருக்குது. நம்ம டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் போனோம்னா எல்லா கலர்ஸ்லேயும் நமக்கு கேப்சிகம் கிடைக்கும். நீங்கள் ரெட் கலர், எல்லோ கலர், க்ரீன் கலர் சொல்லி அப்படி போட்டிங்கன்னா பிள்ளைங்க கலர்ஸ் பார்த்துட்டே சாப்பிடுவாங்க. நம்ம நாட்டுக்காயே நல்லா நம்ம சாப்பிட்ருக்கோம். இந்த மாதிரி காய்களையும் நம்ம உடம்புல சேர்த்துக்கிட்டால் ரொம்ப நல்லது. பாருங்கள், இப்போ நான் ஃபுல்லாக கட் பண்ணிட்டேன். இந்த அளவு கட் பண்ணால் போதும் நமக்கு. இப்போ நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போ ஒரு பேனில் வெறும் சட்டி தான் இது, நான் எண்ணெய் எதுவும் ஊற்றலை. அதில் நம்ம ட்ரையாக ரோஸ்ட் பண்ணணும் எல்லாத்தையும், தனியாவையும் காஞ்ச மிளகாவையும். இது நம்ம நல்லா வதக்கினோம்னா ரொம்ப நல்ல அரோமா கிடச்சிது எனக்கு. அந்த ரூமே நல்ல மணமாக இருந்துச்சு, ஏன்னா தனியாவோட வாசனை தான் அது. நம்ம எப்போதுமே
வதங்கிடுச்சு. 2 நிமிஷத்துல டக்குன்னு வெந்துடும் இது. இப்போ வந்து நம்ம லெமன் ரைஸ்னாலே நம்ம வந்து கொஞ்சம் மஞ்சப்பொடி போடுவோம். அதனால் கொஞ்சம் லெமன் ஆட் பண்ண போகிறதுனால கொஞ்சம் மஞ்சப்பொடி போட்டுக்கிறேன். இப்படி போட்ட உடனே நம்ம லெமன் ஜூஸ் ஆட் பண்ணிடலாம். இல்லைனா மஞ்சப்பொடி வந்து தீஞ்சு போயிடும். ஸோ நான் டக்குன்னு லெமனை ஊற்ற போகிறேன். இந்த லெமனும் இந்த கேப்சிகம் வந்து நல்ல காம்பினேஷன், ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த ரைஸு. நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். லெமன் போட்டு ரொம்ப நேரம் கொதிக்கணும்னு அவசியம் கிடையாது. லைட்டாக அந்த பச்சை வடை போனால் போதும் உங்களுக்கு. இந்த ரைஸ் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். 2 நிமிஷம் கொதிச்சா போதும். அதுக்கப்புறம் எடுத்துகிட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா பவுட்ரு, நம்ம ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி வச்சுருக்கோம்ல தனியாவும் மிளகாய் பொடியும், அந்த பவுடரை நான் இப்போ ஆட் பண்ண போகிறேன். மிக்ஸி ஜார் ஓப்பன் பண்ணோடனே அவ்வளோ நல்ல வாசமாக இருந்துச்சு, ரொம்ப நல்லா இருந்துச்சு வாசம். பாருங்கள், இது போட்டு 2 கிண்டிட்டு அதுக்கப்புறம் நம்ம ரைஸ் ஆட் பண்ண வேண்டியதான். பாருங்கள் என்ன எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள் பார்க்கவே. இது சாப்பிடவும் ரொம்ப நல்லா இருக்குங்க. பாருங்கள், இப்போ நான் ரைஸ் ஆட் பண்ண போகிறேன். இது ஏற்கனவே நான் குக் பண்ணி வச்சுருக்கிறேன் ரைஸு. இது நீங்கள் பச்சரிசி யூஸ் பண்ணாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், இப்போ போட்டு நல்லா மிக்ஸ் பண்ண வேண்டியதான். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் இந்த ரைஸு. சின்ன பிள்ளைங்க கூட கொஞ்சம் தயங்குவாங்க, ஆனால் கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கும் டேஸ்ட்டு பிடிக்கும். ரொம்ப சின்ன பிள்ளைங்க சாப்பிட மாட்டாங்க, ஏன்னா கொஞ்சம் காரம் அடிக்கும்னு சொல்லி சாப்பிட மாட்டாங்க. கொஞ்சம் வளர்ந்த பிள்ளைங்க கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. பாருங்கள், சூப்பரான எம்மியான டெலிஷியஸான கேப்சிகம் ரைஸ் ரெடி ஆகிடுச்சு. பிள்ளைங்களுக்கு வந்து நம்ம எல்லா காயும் கொடுத்து பழக்கியிருக்கோம். இந்த மாதிரி கேப்சிகமும் கொடுத்து பழக்கினீங்கன்னா பிள்ளைங்க உடம்புக்கு ரொம்ப நல்லது. சின்ன வயசுலேருந்து பழக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. கேப்சிகமில் அவ்வளோ நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது நமக்கு. அதனால் கண்டிப்பாக பிள்ளைங்களுக்கு நீங்கள் கொடுத்து நீங்கள் பழக்குங்க, ரொம்ப நல்லது உடம்புக்கு. டேஸ்ட்டும் ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. பாருங்கள், நான் கொஞ்சம் நிமிஷத்தில் நம்மளுடைய டேஸ்டியான லெமன் கேப்சிகம் ரைஸ் ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு சைட் டிஷ் பார்த்துப்போமா. இது வந்து ஒரு பொடிமாஸ் மாதிரி தான் இருக்கும். நம்ம பொடிமாஸ்னாலே நம்ம நிறையா வெங்காயம் யூஸ் பண்ணுவோம். அதே மாதிரி இதுக்கும் வந்து 1 கப் நிறைய பெரிய வெங்காயம், 1 முட்டை எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு நல்ல பெரிய சைஸு கேப்சிகம் எடுத்திருக்கேன். இப்போ நம்ம கேப்சிகமை கட் பண்ண ஆரம்பிச்சிடலாம். திரும்ப சொல்கிறேன், விதையை வேஸ்ட் பண்ணாதீங்க, தோட்டத்தில் போடுங்க, தன்னால் வளரும், ரொம்ப நல்லாயிருக்கும். நான் குட்டி குட்டியாக கட் பண்ணிட்டேன். இப்போ நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றி ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றிருக்கேன். அதில் வந்து நம்ம வெங்காயத்தை போட்டு வதக்க வேண்டியதான். வெங்காயம் வந்து ரொம்ப பொன்னிறமாக வதங்கணும் அப்படின்னு அவசியம் கிடையாது, கொஞ்சம் அந்த கிளாஸியாக இருந்தாலே போதும். இப்போ நம்ம வந்து உப்பு போட்டுடலாம். இப்போ கொஞ்சம் வெங்காயம் சீக்கிரம் வதங்கும். இதனடா ஒரு முட்டையில் ஒரு மிளகாவா அப்படின்னு நினைக்காதீங்க, ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் டேஸ்ட்டு. இப்போ நான் கொஞ்சம் கருவேப்பிலையை வந்து பிச்சு போடுறேன், அப்போ தான் கொஞ்சம் வாசம் நல்லாயிருக்கும். பாருங்கள், இப்போ போட்டு நல்லா வதக்க வேண்டியதான். இப்போ வெங்காயம் வந்து ஓரளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம முட்டையை அடித்து ஊற்ற வேண்டியதான். முட்டை வந்து இப்போ போட்ட உடனே கொஞ்சம் ஒரு 2 செகண்ட் கழித்து நம்ம வந்து கேப்சிகம் ஆட் பண்ணிடணும். அப்போ தான் அந்த முட்டையும் கேப்சிகம் வந்து நல்லா பைண்ட் ஆகும், இல்லைனா பைண்ட் ஆகாது. பாருங்கள், அப்படி லைட்டாக போட்ட உடனே நீங்கள் வந்து கேப்சிகம் ஆட் பண்ணிவிடுங்க. லைட்டாக தான் வதக்குன்னு அதுக்கப்புறம் நம்ம டக்குன்னு கேப்சிகம் ஆட் பண்ணிடணும். அப்போ தான் அந்த முட்டையை வந்து கேப்சிகமோட நல்லா பைண்ட் ஆகி நல்லாயிருக்கும் நமக்கு சாப்பிட. பாருங்கள், இப்போ 2 நல்லா கலந்துருச்சு, 2 ஒன்றோட ஒன்று கலந்துருச்சு. இதுதான் நல்லாயிருக்கும். இப்போ இது கொஞ்சம் நல்லா மூடி போட்டு வேக வச்சிட்டோம்னா முட்டையும் நமக்கு வேகும், கேப்சிகமும் நல்லா வேகும். இந்த இதுலேயும் வந்து கேப்சிகம் ரொம்ப வேகணும்னு அவசியம் கிடையாது, அது பாதி வேக்காடாக வெந்தாலே போதும். நமக்கு ரொம்ப க்ரன்ச்சியாக ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், நான் கொஞ்ச நேரம் தான் மூடி போட்டிருக்கேன், ஒரு 5 நிமிஷம் இருந்தால் போதும், வெந்துடும் உங்களுக்கு. இடையிடையில் பார்த்துக்கோங்க, இல்லைனா கொஞ்சம் தீஞ்சு போயிடும். நான் பார்க்காம விட்டுட்டேன், ஆனால் எனக்கு நல்ல பக்குவமாக வெந்துருச்சு, ரொம்ப டேஸ்டியாக இருந்துச்சு. பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். அது முழுசாக வேகலை, வேகாமையும் இல்லை, பாதி வேக்காடை வெந்திருக்கு, முட்டையும் நல்லா வெந்துருச்சு. இது 2மே ரொம்ப பெஸ்ட்டு காம்பினேஷன். நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்தீங்களாங்க, 2மே சீக்கிரமாக செஞ்சு முடிச்சிட்டோமா. அது ரொம்ப எம்மியாக இருக்கும், கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், ரொம்ப பிடிச்சிருந்தது. என் பாப்பா மட்டும் சாப்பிடல, ஏன்னா அவன் காரம் சாப்பிட மாட்டான், ஆனால் எனக்கு ஊட்டி விட்டான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள்.
இந்த வாரமே இந்த ரைஸை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுவீங்க நம்புகிறேன். உங்கள் எல்லாருடைய சப்போர்ட்டுக்கு ரொம்ப தேங்க்ஸ். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.